ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிபிஎஸ் ஃபேமிலி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடமிளகாய் முட்டை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுட்டேங்க. கடலெண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டேங்க. கடுகு, உளுந்து பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் போட்டுட்டேங்க. அது கடுகு பொரியட்டுன்னு கொஞ்சமாக வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு வந்து பொரியட்டுன்னு நான் வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பெரிய வெங்காயத்தை 3 வெங்காயத்தை வந்து சாப் பண்ணி போட்டிருக்கேங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து குடமிளகாயை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்குறேங்க. தக்காளி வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தக்காளி ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தக்காளி வேண்டாம், விட்டுருங்க. அப்புறம் வந்து இதை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. மசாலாவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நான் 3 வரமிளகாயை வந்து 1 2 மிக்சியில் அடித்து போட்டிருக்கேங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. நான் வந்து ஒரு 7 8 முட்டை எடுத்துருக்கேங்க. போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து முட்டை வேகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. கடைசியாக வந்து முட்டை வெந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, உங்களுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை பிடிக்கலினாலே விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, கேப்சிகம் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜிபிஎஸ் ஃபேமிலி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.